இந்த ஃபிலமெண்ட் கைசரோட ஹீட்டிங் எலிமெண்ட். பொதுவா ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்ஸ்ல இந்த மாதிரி ஃபிலமெண்ட்ஸ் பயன்படுத்தி தண்ணியை கொதிக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரியான ஹீட்டிங் எலிமெண்ட்ஸ் பழுதாகிற காரணத்தினால, அதாவது வெடிப்புகள் ஏற்படுற காரணத்தினால தண்ணிக்குள்ள சப்ளை பாஸ் ஆகுது. அதன் காரணமா ஹீட்டர் ஆன்ல இருக்கும் போது தண்ணியை தொட்டா நமக்கு ஷாக் அடிக்குது. அது மட்டும் இல்லாம தண்ணி சூடாகிற நேரமும் ரொம்பவே அதிகரிக்கும். 5 நிமிஷத்துல சூடாகிற தண்ணி அரை மணி நேரம் ஆனாலும் சூடே ஆகாது. அதுக்கு காரணம் இந்த மாதிரியான ஹீட்டிங் எலிமெண்ட் பழுதாகிறது தான். சோ அதுக்கு ஒரே நிரந்தர தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி புதுசா ஃபிலமெண்ட், புதுசா ஹீட்டர் எலிமெண்ட் மாத்துறது தான். வாட்டர் ஹீட்டர்ஸோட லிட்டர்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஹீட்டிங் எலிமெண்ட் பல விதமா விக்குது. இந்த மாடல் ஹீட்டிங் எலிமெண்ட் பாத்தீங்கன்னா 3 லிட்டர் V-Guard கைசரோடது. இந்த ப்ராடக்ட் ஆன்லைன்ல கிடைக்குது. லிங்க் கீழே கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த ஹீட்டிங் எலிமெண்ட் மாத்தின வீடியோட லிங்க் கீழே கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த கைசரோட கனெக்ஷன்ஸும் டீடைலா சொல்லியிருக்கேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.